ஓங்கி அடிச்சா மெட்ராஸ் போய் விழுந்துருவேன். அந்த பக்கம் ஒரு ஆள் வந்து கொஞ்சம் மெதுவாக அடிங்க, நான் திருச்சி வரைக்கும் போனேன். எல்லாம் எப்படி நோக்க அவன் வாத்தியார் சொல்லி அப்படி. இப்போ ஒன்று முக்கியமான விஷயம், பரீட்சைன்னு ஒன்று வரும். இதெல்லாம் பயங்கர வித்த காட்டுவாங்க. நாளைக்கு பரீட்சை இன்னைக்கு சில நோட்ஸை வாங்குவாங்க. நீங்க தமிழ் நாளைக்கு தமிழ் பரீட்சை வேண்டிய எந்த கைடுமே இல்லை. தமிழ் நோட்ஸில் பார்த்தீங்கன்னா கடையில் பல வகைகள் இருக்கும். கோனார் தமிழ், கண்ணா தமிழ் அப்படின்னு சொல்லி இவன் கடைக்கு வேமா போனேன். கடைக்காரர் நாளைக்கு தமிழ் பரீட்சை நோட்ஸ் கொடுங்க அப்படின்னா கோனாரா அப்படின்றார். இல்லை நாங்கள் செட்டியார் அப்படின்றிருக்கேன். வந்து எக்ஸாம்ல போய் தூங்கிட்டான். ஐயோ, அப்போ வாத்தியார் கேட்டா இன்னைக்கு எக்ஸாம் நடக்குது தூங்கிட்டு இருக்கிறேன்னா, இல்ல எங்க அப்பா தான் சொன்னாரு கேள்வி தெரியலனா மூச்சு நிற்காதுன்னு தூங்கிட்டேன். ஊர்ல தெரியாட்டி ஏதாச்சும் குழப்பிட்டு போறாங்க. தீபா ஒரு பொண்ணு எழுதி சொன்னார், தீபா கற்பம் எழுதிட்டான். அந்த பிள்ளை 13 வயசு, அந்த பிள்ளை கற்பம் போயிட்டு அவன் பாட்டு போயிட்டான். தேவையாது எனக்கு. அப்புறம் சொன்னார் இப்படிலாம் இருக்கக்கூடாது, பாடம் டிக்கெட் போய் ஒருத்தர் எந்திரிச்சான். சார் யூரின் பாஸ் பண்ணிட்டு வரேன். போடா ஒன்னாச்சும் பாஸ் பண்ணி தொலை, ஒன்னே நினைச்சதுக்கு அது ஒன்னாச்சும் உருப்படியாச்சு அப்படின்னு சொல்லி ஆபீஸ்ல நடக்கும். நம்ம வேலை பார்க்குற இடத்துல அடையாப்பா மேனேஜர் கூப்பிட்டார். பீனா கொஞ்சமாச்சும் உனக்கு அறிவு இருக்காயா? யார் வந்தாலும் உள்ள பெர்மிஷன் தர, நான் கொஞ்ச நேரமாச்சு ரெஸ்ட் எடுக்கணும். அம்மா இல்ல சார் வர்றவங்க கூட நண்பர்னு சொல்றாங்க. வர்றேன் அப்படித்தான் சொல்லுவான். நீ எவனையும் அலோ பண்ணாத, நான் ரெஸ்ட் எடுக்க பண்ணிட்டு உள்ள போயிட்டார். ஒரு அம்மா வச்சு பீன்ட்ட வந்து மேனேஜரை பார்க்க, அதெல்லாம் பார்க்க முடியாதுமா, நான் ஒரு ஒய்ப்பு, வர்றவங்க கூட அப்படித்தான் சொல்றாங்க, நான் உன்னை அலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஏன்னு என்ன ஒன்றும் புரிஞ்சுக்கிறோம். அன்னைக்கு வேமா ஓடி அந்த ஒரு டாக்டர் பேஷண்ட்டை கைவிட்டார். உனக்கு பண்ண இதே ஆபரேஷன் சக்சஸ். அவன் பேச்சு நிறுத்துங்க சார், நான் கிட்னி ஆபரேஷனுக்கு வந்தேன். என்னையே இதே ஆபரேஷன் எதவாச்சும் பண்ணி விட்டு போறாங்க. இதுக்கு ஒரு ஆள் வந்து டாக்டர் எனக்கு நேற்று வந்த கனவு இன்னைக்கு வருது என்ன அப்படின்னு. இது மறுவழி வரப்பு அப்படிதான் திரும்ப திரும்ப வரும். இப்போ வேலையை பாருங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கூட்டம் ஓடி இருக்காங்க ஒரு நர்ஸை நோக்கி. இனி அந்த நர்ஸை நோக்கி எல்லா கூட்டம் ஓடுறாங்க அப்படின்னு. ரத்தம் தர்றதுக்கு பதிலாக முத்தம் தர்றவங்கள வாங்கிட்டாங்க. அதே இதான் வாய்ப்புன்னு சொல்லி ஓடி இருக்காங்க. அன்னைக்கு ஒரு ஆள் கண்ணு மங்களா தெரிஞ்சுன்னு போனான் நண்பரை கூட்டிட்டு போய் பார்த்தா போர்டு மட்டும் இருந்துச்சு, போர்டில் பேரை காணாம். ஏன்னா இந்த டாக்டர் தேடி வந்து போர்டு மட்டும் போர்டில் பேரை காணாம். நான் பேச்சுங்கடா ஒரு பேர் போன டாக்டர் போர்டில் இல்லை இல்ல அது கிடைக்கட்டும் தான். நான் எப்படி அவரை போய் பாக்குறது? வழி எங்க இருக்கு? அந்த இடத்துல மேலே போகும் வழிண்டு டாக்டர்ல முடிவு பண்ணிட்டாங்க மேலே போறதா அப்படின்னு சொல்லி. ஒரு வழியா நம்பிக்கையா போனேன். டாக்டர் வந்தார். உட்காருப்பா என்ன ஆச்சு அப்படின்னு. பாரு இதை பார்த்தாலும் 2 தெரியுது அப்படியா? அந்த சோவை உட்காரு, 2 சோவா இருக்கு எதுல அப்படின்ட்டான். ஆரம்பத்திலே அர்த்திக்கையா உட்காரு. சரி ஆபரேஷன் பண்ணிடுமா அப்படி பண்ணிடுறேன் டாக்டர். ஆபரேஷன் ரேட் எவ்வளவு? 5001. அது என்ன மொய் மாதிரி 5001? 5000 எனக்கு, 1 ரூபா உனக்கு நெத்தியில் வைக்க. டாக்டர் இந்த ஆபரேஷன் எவ்வளவு நேரத்தில் முடியும்? செத்த நேரத்தில் முடியும். நான் செத்த நேரத்திலயா